Hi fam, finally I got my hands on this Volumizer from Agaro. ஸோ ரொம்ப நாளாக இதை வாங்கலாமா வேண்டாம்னு ஒரு ஸ்டேஷனோட இருந்தீங்க. பட் நான் இது வாங்கலைன்னா டெஃபினட்டாக மிஸ் பண்ணிடுவேன். நான் கோல்டன் பிளாக் கலர் தாங்க வாங்கினேன் ஃபார் அ ப்ரைஸ் ரேஞ்ச் ஆஃப் 2000. அண்ட் அஃப்கோர்ஸ் இட் கம்ஸ் வித் அ வாரண்டி ஃபார் 1 year. அண்ட் இதில் மற்ற ஏர்டூஸில் வர மாதிரியே இப்போது ஸ்வைவல் பவர் கார்டோட வந்திருக்கு. 3 ஹீட் செட்டிங்ஸ் அண்ட் 2 ஸ்பீட் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு லார்ஜர் செக்ஷன் ஆஃப் ஏர் ஸ்டைல் பண்ணணும்னா டெஃபினட்டாக இது ஒரு நல்ல சாய்ஸ்ன்னு சொல்லுவேன். ஏன்னா 360 டிகிரி ஏர் ஃப்ளோ வெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஏர் ட்ராயோட ப்ளோ ட்ராயும் சேர்த்து பண்ணலாம். என்னோட ஏர் கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ 5 to 10 minutesலேயே நான் முடிச்சிட்டேன். அண்ட் அது இல்லாமல் ஹீட் ப்ரொடெக்ஷன் ஸ்ப்ரே யூஸ் பண்ணியிருந்தேன், மறக்காதீங்க. அண்ட் ஏர் ஃபால் வந்து டீசெண்டாக தாங்க இருக்கும். அண்ட் இதில் ட்ராபேக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பர்ன் ஸ்மெல் வருது. நாய்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பட் வேரபிள் தான். ஏன்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஆக்டிவேட்டட் சார்கோல் செராமிக் கோட்டிங் இருக்கிறதுனால ரொம்ப ஷைனி லுக்கும் கொடுக்குது.